மனிதனுடைய இயல்பில் மரணம் இருந்தாலும் அதை தாண்டி நமக்கு ஓர் எதிர்கால நம்பிக்கை இருக்கிறது என்பதை இந்த வார பாடம் நமக்கு காட்டுகிறது. நம்முடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும்போது அவரை முழுவதும் நம்புவதற்கு நாம் கற்றுக்கொள்கிறோம். ஜெபம் பண்ணுவோம். பாவ உலகில் வாழ்கிற எங்களுக்கு நித்திய வாழ்க்கையை பரிசாக தருவதாக வாக்களித்திருக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். வேத வசனங்களை நாங்கள் ஆராயும் போது எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்கள் மனக்கண்களை திறந்தரல வேண்டுமாய் எங்கள் அருமைநாதர் இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் பரமபிதாவே, ஆமேன். ரிக் வாரன் என்று கலிஃபோர்னியாவில் ஒரு போதகர் இருக்கிறார். த பர்பஸ் ட்ரிவன் லைஃப் என்கிற புத்தகத்தின் ஆசிரியர். இவருடைய மனைவியின் பெயர் கே வாரன். இவர்களுக்கு மேத்யூ வாரன் என்கிற ஒரு மகன் இருந்தார். 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அவன் தற்கொலை செய்து கொண்டான். அவனுக்கு இருந்த மனவியாதி நிமித்தமாக பல சமயங்களில் உள்ளத்தில் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் இனி இந்த உலகத்தில் வாழ்வதில் பயனில்லை என்கிற ஒரு தீர்மானத்திற்கு வருகிறான். மரணத்திற்கு பிறகு பரலோகத்தில் தேவனோடு இருக்கலாம் என்கிற நம்பிக்கையில் அவன் வளர்ந்திருந்த காரணத்தினாலே இந்த உலகத்தில் வாழ்ந்தது போதும், பரலோகத்திற்கு போகலாம் என்று அவன் தற்கொலை செய்து கொள்கிறான். அப்படித்தான் அவன் நினைத்து தன்னை மாய்த்து கொண்டான். இது சரிதானா? தற்கொலை செய்து கொண்டவர்கள் பரலோகத்திற்கு போவார்களா என்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்க, இறந்தவுடனே பரலோகத்திற்கு போக முடியுமா என்கிற கேள்வி மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அவன் அவ்வாறு நம்பியது போல்தான் அவனுடைய குடும்பமும் நம்புகிறது. 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி அவனுடைய தாய் முகநூலில் ஒரு செய்தி போட்டிருக்கிறார். ஜூலை 18ஆம் தேதி அவனுடைய பிறந்த நாள். அதில் பல செய்திகளை கூறிவிட்டு கடைசியில், எனக்கு பிரியமான மேத்யூ, பரலோகத்தில் உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள், சீக்கிரமாக உன்னை சந்திக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். பரலோகத்தில் இருக்கிற அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறார்கள். தான் மரிக்கும்போது தன் மகனை சந்திக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு கூட இந்த கிறிஸ்தவ பெண்மணி இருக்கிறார். இது சரிதானா? வேதாகமம் இதை பற்றி என்ன சொல்கிறது? நம்முடைய பாடப்புத்தகத்தில் 27ஆவது பக்கத்தில் இப்படி ஒரு வாக்கியம் இருக்கிறது. நீதிமான்களுடைய ஆத்துமாக்கள் எல்லாம் மரிக்கிற சமயத்தில் நேரடியாக பரலோகத்திற்கு செல்கின்றன என்றால் வாழ்வதை விட சாவதை விரும்பலாம். எதற்காக இந்த உலகத்தில் நாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும்? மரித்துவிட்டால் நாம் பரலோகத்திற்கு சென்று தேவனோடு இருக்கலாம் அல்லவா? இந்த நம்பிக்கை சரிதானா? வேதாகமம் இதை குறித்து என்ன பேசுகிறது என்பதை நாம் இந்த நாளிலே பார்க்க இருக்கிறோம். மரணத்திற்கு பிறகு நடப்பது என்ன என்பதை பற்றி பலவிதமான கருத்துகள் இன்றைக்கு உலகத்தில் நிலவுகின்றன. நல்லவர்கள் பரலோகத்திற்கு போகிறார்கள், கெட்டவர்கள் நரகத்திற்கு போகிறார்கள், கெட்டுப்போன நல்லவர்கள் உத்தரிக்கும் ஸ்தலத்திற்கு போகிறார்கள் என்ற எண்ணம் பலரிடத்தில் இருக்கிறது. நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள் ஏதோ சில தவறுகள் செய்துவிட்டால் அவர்களை பரலோகத்திற்கு அனுப்பாமல் நரகத்திற்கு அனுப்புவது சரியில்லை என்ற எண்ணமுடைய சிலர் இந்த உத்தரிக்கும் ஸ்தலம் என்னும் கதையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த உத்தரிக்கும் ஸ்தலம் என்கிற இடத்துல போய் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு விட்டு அங்கே இருந்து இவர்கள் பரலோகத்திற்கு போய்விடலாமாம். அப்படி பரலோகத்திற்கு போவதற்கு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இருக்கிறது என்ற கருத்தும் இருக்கிறது. திருச்சபைக்கு காணிக்கை கொடுத்தால் இந்த உத்தரிக்கும் ஸ்தலத்திலிருந்து அவர்கள் பரலோகத்திற்கு செல்ல முடியும் என்று ஒரு காலத்தில் சொல்லி வந்தார்கள். அகால மரணம் அடைந்தவர்களின் ஆத்துமாக்கள் சாந்தி அடையாமல் பேய்களாக அலைகின்றன என்ற ஒரு கருத்தும் அநேகருடைய உள்ளத்தில் இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் கூட இப்படி எண்ணுகிறார்கள். முக்தி அடையாதவர்கள் வேறு பிறவிகளை எடுக்கிறார்கள் என்று சில மதத்திலே சொல்கிறார்கள். மரணத்திற்கு பிறகு எதுவுமே இல்லை, எல்லாம் முடிந்து விடுகிறது என்கிற கருத்துடையவர்களும் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறார்கள். வேதாகமம் இதை குறித்து என்ன பேசுகிறது என்பதை இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். வேதாகமத்தில் பிசாசுகளை பற்றிய வார்த்தைகள் வருகின்றன.
இந்த பிசாசுகள் யார் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இயேசுவானவர் அநேக பிசாசுகளை துரத்தியதாக வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறோம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 32-33 வசனங்களில் பிசாசு பிடித்த ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் பிசாசு பிடித்திருந்ததினால் ஊமையாக இருந்தான் என்று அந்த வசனம் நமக்கு சொல்கிறது. இயேசுவானவர் அந்த பிசாசை துரத்திய பிறகு அவன் பேசினான் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் இன்னொரு மனிதனை பார்க்கிறோம். அவன் பிசாசு பிடித்தவனாக இருந்ததினால் குருடும் ஊமையுமாக இருந்தான். கண் தெரியாது, வாய் பேசவும் முடியாது என்கிற நிலையில் இருந்தான். அவனுக்கு சுகம் கிடைத்த போது அவன் பேசினான், பார்த்தான் என்று அந்த வசனம் சொல்கிறது. ஒரு முறை தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு ஒரு தகப்பன் இயேசுவிடத்தில் வந்தார். அவனை இந்த பிசாசு எங்கே பிடித்தாலும் அவனை அலைக்கழிக்கிறது. அவன் நுரைதள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். நீங்கள் அவரை சுகப்படுத்த வேண்டும் என்று இயேசுவிடத்தில் அந்த பையனுடைய தகப்பன் அவனை அழைத்து வருகிறார். அந்த பிசாசு ஊமையும் செவிடுமாக இருந்தது என்று வேதாகமம் சொல்கிறது. அவனை துரத்திய பிறகு அவன் பேசினான். மற்றவர்கள் பேசுவதை அவனால் கேட்க முடிந்தது. இன்னொரு முறை ஒரு பெண்ணிடத்திலிருந்து பிசாசை துரத்தினார். அவளுக்கு பிசாசு பிடித்திருந்ததினால் கூனியாக இருந்தாள். உடல் பலவீனமாக இருந்தது. 18 வருஷமாக அவள் அந்த நிலையில் இருந்தாள் என்று வேதாகமம் சொல்கிறது. அவள் மேல் தனது கையை வைத்து இயேசு சுகமாக்கிய போது அவள் நிமிர்ந்து நிற்க முடிந்தது. 18 வருஷமாக சாத்தான் அவளை கட்டியிருந்ததாக இயேசு குறிப்பிட்டார். இதை லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்னொரு பெண்ணை பற்றி பேசும்போது அவளிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார் என்று மார்க் 16:10 நாம் வாசிக்கிறோம். மகதலேனா மரியாள். இவ்வாறாக மனிதர்கள் பிசாசினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்ததையும் இயேசுவானவர் அவர்களை சுகமாக்கியதையும் வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த பிசாசுகள் என்பவர்கள் யார்? இறந்து போனவர்களுடைய ஆவிகளா? அப்படித்தான் பல சமயங்களில் அந்த ஆவிகள் பேசுகின்றன. ஏனெனில் ஏவாளை ஏமாற்ற வந்த பிசாசு சர்ப்பம் அவரிடத்தில் நீங்கள் சாகவே சாவது இல்லை என்று சொன்னது. பிசாசு முதலில் சொன்ன இந்த பொய்யை உண்மையாக்க தகுந்த விதத்தில் பிசாசு பிடித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் இறந்த மக்களுடைய ஆவிகளினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கருத்தை சாத்தான் நம் முன் வைத்து கொண்டிருக்கிறான். அநேகர் அதை நம்புகிறார்கள். இறந்தவர்கள்தான் பிசாசாக பேயாக வந்து மக்களை ஆட்கொள்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் சாத்தான் என்றும் பிசாசு என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் என்று சொல்கிறது. இதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். விழுந்து போன தூதர்கள்தான் இறந்தவர்களுடைய பெயரை சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே தவிர இறந்தவர்கள் இவ்வாறு ஆவியாக வருவது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உலகத்தின் பல பகுதிகளிலும் இறந்து போனவர்கள் ஆவிகளாக இருக்கிறார்கள். நாம் பேசுவதை, நாம் சொல்லுவதை இறந்து போனவர்களால் கேட்க முடியும் என்கிற நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. இந்தோனேசியாவிலே உள்ள சுலவேசி என்கிற பகுதியில் உள்ள டோராஜா என்கிற இடத்திற்கு ஒருவர் செல்கிறார். ஒரு வீட்டிற்கு அவர் சென்றபோது அங்கே ஒரு முதியவரை வண்ணமயமான படுக்கையில் படுக்க வைத்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் பாலோ செரிண்டா. அப்பா எப்படி இருக்கிறார் என்று கேட்கிறார்கள். அப்போது அவருடைய மகள், அப்பா உங்களை பார்க்க சிலர் வந்திருக்கிறார்கள், இது உங்களுக்கு அசௌகரியத்தையோ கோபத்தையோ ஏற்படுத்தாது என்று நான் நம்புகிறேன் என்று சொல்கிறார். அந்த மகளுடைய பெயர் மாமா கிளிசா. சில சிறுவர்கள் ஏன் தாத்தா எப்பொழுதும் தூங்குகிறார் என்று கேட்கிறார்கள். தாத்தா எழுந்திருங்கள், சாப்பிட போகலாம் என்று ஒரு குழந்தை சொல்கிறது. அப்போது மாமா கிளிசா, தாத்தாவை தொந்தரவு செய்யாதீர்கள், அவர் தூங்குகிறார், நீங்கள் அவரை கோபப்படுத்தப் போகிறீர்கள் என்று சொல்கிறார்.
பாலோசிரிண்டா என்ற இந்த மனிதர் 12 ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்து போனவர். ஆனாலும் அவர் இன்னும் உயிரோடு இருப்பதாக அவருடைய குடும்பத்தினர் நம்புகிறார்கள். நாங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அப்பா எப்படி இருக்கிறார் என்று பார்க்க உறவினர்கள் அடிக்கடி வருவார்கள் அல்லது தொலைபேசியில் அழைப்பார்கள். ஏனென்றால் அவரால் நாம் பேசுவதை கேட்க முடியும் என்றும் அவர் இன்னும் இருக்கிறார் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்று மாமக்லிசா குறிப்பிடுகிறார். இதுபோன்ற நம்பிக்கை இன்றைக்கு உலகத்திலே பரவலாக இருக்கிறது. அநேக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய இறந்தவர்கள் தாங்கள் பேசுவதை கேட்பதாகவும் தாங்கள் சொல்வதை கவனிப்பதாகவும் நம்புகிறார்கள். ஆனால் வேதாகமம் இதை குறித்து என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். பிசாசு பிடித்தவர்களுக்காக ஒருவர் ஜெபிக்கும்போது நீங்கள் அருகே இருந்து கேட்டிருக்கிறீர்களா? நீ யார் என்று கேட்டால் அந்த பிசாசு இறந்து போன சிலருடைய பெயரை சொல்லும். ஆனால் எப்போதாவது இயேசுவிடத்தில் அப்படிப்பட்ட வார்த்தையை பிசாசு சொல்லியிருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். பல சமயங்களில் இந்த பிசாசுகள் பேசுவதை இயேசு அனுமதித்ததில்லை. ஒரு சமயத்திலே உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். அதற்கு அந்த பிசாசு பிடித்தவன் லேகியோன் என்று சொன்னான். ஏனென்றால் அநேகம் பிசாசுகள் அவனுக்குள் புகுந்திருந்தன. லேகியோன் என்றால் ரோம இராணுவத்திலே இருக்கக்கூடிய ஒரு படைப்பிரிவின் பெயர். 2000 பேருக்கும் அதிகமான வீரர்கள் இருப்பார்கள். எனவே அத்தனை பிசாசுகள் இவனை பிடித்திருந்ததாக அந்த பிசாசு பதில் சொல்கிறது. ஆனால் இறந்தவர் பெயரை எதையும் சொல்லவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உயிர்த்தெழுந்த லாசரு போன்றோர் பரலோக கதை எதுவும் சொல்லவில்லை என்பதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். எனவே இந்த கருத்துகள் எல்லாம் வேதாகமத்திலிருந்து வந்த கருத்துகள் இல்லை, மற்றவர்கள் சொல்கிற கருத்துகள் வேதாகம கருத்துகளாக இன்றைக்கு கிறிஸ்தவருடைய உள்ளத்தில் பதிந்திருக்கின்றன. எனவே படைப்பை குறித்தும் மரணத்தை குறித்தும் வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்ப்போம். படைப்பில் என்ன நிகழ்ந்தது என்று பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான் என்று ஆதியாகமம் 2:7 வாசிக்கிறோம். உடலை ஆண்டவர் மண்ணினாலே உருவாக்கினார், உயிரை அவன் நாசியிலே ஊதுகிறார், அப்போது அவன் ஜீவ ஆத்துமா ஆனான். உடலும் உயிரும் சேர்ந்தால் உயிருள்ள ஆத்துமா என்பது நமக்கு புரிகிறது. இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். உடலும் உயிரும் சேர்ந்தது தான் உயிருள்ள ஆத்துமா. உடலும் உயிரும் சேரும்போது செயல்படக்கூடியவனாக மனிதன் மாறுகிறான். அந்த உடலும் உயிரும் பிரிந்து விட்டதென்றால் செயல்பட அவனால் முடியாது. பாவத்தின் நிமித்தமாக இந்த மரணம் நமக்கு வந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பிரசங்கி 12:7 வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போமா? மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகும் என்று அந்த வசனம் சொல்கிறது. உடல் மீண்டுமாக பூமிக்கு திரும்புகிறது. அந்த சுவாசம், தேவன் நாசியிலே ஊதின அந்த சுவாசம் தேவனிடத்திற்கு திரும்ப சென்று விடுகிறது. நல்லவர்களுடைய ஆவி பரலோகத்திற்கு செல்கிறது என்று வேதாகமும் சொல்லவில்லை. யார் இறந்தாலும் அந்த ஜீவசக்தி மீண்டுமாக தேவனிடத்திற்கே போய்விடுகிறது. ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது, தேவனை விட்டு பிரிந்திருக்கிறவர்களுக்கு வாழ்க்கை இல்லை, உயிர் இல்லை. இன்றைக்கு தேவன் வேண்டாம் என்று சொல்கிறவர்களும் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம்தான் இருக்கிறது. தேவன் இரக்கமாக கிருபையாக அவர்கள் வாழ்வதற்கு அனுமதித்திருக்கிறார். அவர்கள் சாகும் வரை தேவனை புரிந்து கொள்ளவில்லை என்றால், தேவன் வேண்டாம் என்கிற எண்ணத்தோடு வாழ்வார்கள் என்றால், அவர்கள் இறந்த பிறகு மீண்டுமாக நித்திய வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. மரணத்தில் மனிதனுக்கு மாத்திரமல்ல, மற்ற உயிரினங்களுக்கும் ஒரே விதமாகத்தான் சம்பவங்கள் நிகழ்கின்றன என்று வேதாகமும் சொல்கிறது. சங்கீதம் 104:29 பாருங்கள். நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும். எல்லா பிராணிகளுடைய நிலையும் அதுதான். தேவன் கொடுத்த சுவாசத்தினாலே உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த சுவாசத்தை அவர் எடுத்துக்கொண்டார் என்றால் உடலானது மண்ணுக்கு திரும்புகிறது என்பதை வேதாகமும் தெளிவாக சொல்கிறது. பிரசங்கி 3 பாருங்களேன். மனுபுத்திரருக்கு சம்பவிக்கிறது மிருகங்களுக்கும் சம்பவிக்கும். இவைகள் சாகிறது போலவே இவர்களும் சாகிறார்கள்.
ஜீவன்களுக்கெல்லாம் சுவாசம் ஒன்றே. மிருகத்தை பார்க்கிலும் மனுஷன் மேன்மை உள்ளவன் அல்ல. உயிரோடு வாழ்கிற வாழ்க்கையில் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்பது வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. எல்லாம் ஒரே இடத்திற்கு போகிறது, எல்லாம் மண்ணிலே உண்டாகிறது, எல்லாம் மண்ணுக்கு திரும்புகிறது என்று அடுத்த வசனம் சொல்கிறது. மற்றவர்கள் ஒரு வித்தியாசமான கருத்தை சொன்னார்கள். அதையும் பிரசங்கி பதிவு செய்திருக்கிறார். உயர ஏறும் மனுஷருடைய ஆவியையும் தாழ பூமியில் இறங்கும் மிருகங்களுடைய ஆவியையும் அறிகிறவன் யார் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். மற்றவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், மனுஷனுடைய ஆவி என்றால் அது உயரே செல்லும், மிருகங்களுடைய ஆவி பூமிக்குள்ளாக செல்லும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை பார்த்தது யார் என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஏற்கனவே பிரசங்கி 3:19 அவர் சொல்லியிருக்கிறார், ஜீவன்களுக்கெல்லாம் சுவாசம் ஒன்றே, மிருகத்தை பார்க்கிலும் மனுஷன் மேன்மையுள்ளவன் அல்ல. எனவே இங்கே மனுஷனுடைய ஆவி மேலே போகிறது, மிருகங்களுடைய ஆவி பூமியில் கீழே போகிறது என்று பிரசங்கி சொல்லவில்லை. எல்லாம் ஒன்றுதான், இது யாருக்கு தெரியும் என்கிற ஒரு கேள்வியைத்தான் அவர் இங்கே எழுப்புகிறார். எனவே இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஆதியாகமம் 2:7 மனுஷன் ஜீவ ஆத்மாவானான் என்று நாம் பார்க்கிறோம். ஆத்மா என்பதற்கு நெஃபேஷ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இங்கே ஜீவ ஆத்மா என்று சொல்லுகிறது, உயிருள்ள ஆத்மா. அப்படியானால் உயிரில்லாத ஆத்மா இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதையும் நாம் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான். இங்கே ஜீவன் என்பதற்கான வார்த்தை நெஃபேஷ், மிருக ஆத்மா. மிருக ஜீவன் என்றால் மிருக ஆத்மா. மிருகங்களும் ஆத்துமாக்கள் என்று அழைக்கப்படுகின்றன என்பதை இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. மனிதனுக்கு ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது. அவன் இறந்த பிறகும் அந்த ஆத்மா அழியாமல் இருக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை அநேகருடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த நம்பிக்கையை உண்டாக்கியவன் யார் என்பதை நீங்கள் சற்று யோசித்து பார்த்தால் கண்டுபிடித்து விடலாம். சரி, அடுத்த வசனத்தை பாருங்கள். ஆதியாகமம் 1:20 நீந்துகிற ஜீவ ஜந்துகளை பற்றி பேசுகிறார். அங்கே ஜந்து என்பதற்கான வார்த்தை நெஃபேஷ். நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் என்றால் நீந்தும் உயிருள்ள ஆத்துமாக்களை என்று அர்த்தம். எனவே நீந்துகிற ஆத்துமாக்கள் என்று அந்த மீன் வகைகளை ஆண்டவர் அழைக்கிறார். உயிருள்ள ஆத்துமா என்பதனாலே செத்த ஆத்துமா என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அப்படி தெளிவாக வேதாகம் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. லேவியராகம் 19:28 செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக்கொள்ளாமல் இருப்பீர்களாக என்று ஆண்டவர் எச்சரித்திருக்கிறார். இங்கே செத்தவன் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை நெஃபேஷ். நெஃபேஷ் என்றால் ஆத்மா. இங்கே செத்த ஆத்மாவை குறித்து பேசுகிறார். லேவியராகம் 21:1 இந்த நெஃபேஷ் என்கிற வார்த்தை இறந்து போனவன் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதே அதிகாரம் 11 பிரேதம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. 22 4 பிணம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எண்ணாகம் 5 2 சவம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நெஃபேஷ் என்பது ஆத்மா. ஆத்மா அழியாது என்றால் இறந்து போனவன் பிரேதம், பிணம், சவம், செத்தவன் என்றெல்லாம் எவ்வாறு அழைக்க முடியும்? இது வேதாகம கருத்து அல்ல என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆத்மா என்று அழியாமல் ஒன்று இருக்கிறது என்பது வேதாகம கருத்து இல்லை. சங்கீதம் 22:29 என்ன சொல்கிறது என்று பாருங்கள். ஒருவனும் தன் ஆத்மா அழியாதபடி அதை காக்கக்கூடாதே. எனவே ஆத்மா அழியாது என்கிற வார்த்தை வேதாகமத்தின் கருத்து இல்லை. மனிதனுக்கு அழிவு இல்லை என்று முதலில் பொய் சொன்னது யார் என்பதை யோசித்து பாருங்கள். சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி நீங்கள் சாகவே சாவது இல்லை என்று சொன்னது தான் சொன்ன பொய்யை உண்மை என்று நிரூபிக்கத்தக்கதாக சர்ப்பத்தின் ஆட்கள், அதாவது சாத்தானின் ஆட்கள், இறந்து போனவர்களுடைய பெயரை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மத்திய 10:28 ஆத்மாவுக்கு என்ன ஆகும் என்பதை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று இங்கே இயேசு சொன்னார். ஆத்மாவை நாம் கொல்ல முடியாது என்று சொல்கிறார். அதன் அர்த்தம் என்ன? ஒருவனை நாம் கொன்று போட்டோம் என்றால் அவனை மீண்டுமாக ஆண்டவரால் உயிரோடு எழுப்ப முடியும். சரீரம் மாத்திரம்தான் அழிகிறது. இந்த அழிந்த சரீரத்தை மீண்டும் ஆண்டவர் உயிரோடு எழுப்பி அந்த மனித ஆத்மாவை மீண்டுமாக உயிரோடு எழுப்புகிறார். எனவே ஆத்மாவை மனிதனால் கொல்ல முடியாது. ஆனால் நரகத்தில் என்ன நடக்கும் என்று வேதாகமம் சொல்கிறது பாருங்கள். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அநேகர் நரகம் என்று ஒரு இடம் இருக்கிறது, அங்கே முடிவில்லாமல் இந்த ஆத்மாக்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பிறகு உயிரோடு எழுப்பி சரீரத்தோடு அந்த ஆத்மாக்களை மீண்டுமாக நரகத்திற்குள்ளே ஆண்டவர் தள்ளிவிடுவாராம். இந்த கதையெல்லாம் வேதாகமத்தில் இல்லாத கதைகள். வேதம் அப்படி சொல்லவில்லை.
நரகத்தில் ஆத்மாவும் சரீரமும் அழிந்து போகின்றது. அவர்கள் இல்லாமல் போய்விடுகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு மனிதன் 100 ஆண்டு காலம் 100 ஆண்டும் அவன் பாவம் செய்து கொண்டே வாழ்கிறான் என்றே வைத்துக்கொள்வோமே. நித்தியமாக முடிவில்லாமல் அவனை நரகத்திலே போட்டு வாதித்து கொண்டே இருப்பது என்பது ஒரு சரியான கருத்தாக இருக்க முடியுமா என்பதை யோசித்து பாருங்கள். பரலோகத்தில் நாம் எல்லாம் இருக்கும்போது இன்னொரு இடத்துல முடிவில்லாமல் மக்கள் கூக்குரல் போட்டுக்கொண்டு வேதனை போட்டுக்கொண்டு இருப்பார்கள் என்றால் இந்த பரலோகம் நமக்கு இனிமையாக இருக்குமா? அன்பு என்பது நம்முடைய உள்ளத்தில் கொஞ்சம் இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு வேதனை நம்முடைய சகோதர சகோதரிகள் சகித்து கொண்டிருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற எண்ணம் நமக்கு வேதனையை தர வேண்டும். அப்படி வேதனை தராமல் அவர்கள் கஷ்டப்படுவதை நாம் சந்தோஷமாக பேசி கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்கும் தேவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். நம்முடைய தொடர்பு சரிதானா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்றுதான் வேதாகமம் சொல்கிறது. எனவே பாவம் செய்கிற மனிதர்கள் செத்து போகிறார்கள். சாகும்போது அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு பிரிகிறது. எனவே ஆத்மா என்று அழைக்கப்பட்ட இந்த மனிதன் இப்போது செத்துப்போன ஆத்மாவாக மாறிவிடுகிறான், செத்தவனாக மாறிவிடுகிறான். அப்போது அவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று வேதாகமம் சொல்கிறது. மரணத்தில் மனிதன் நிலை என்பதை குறித்து அநேக வசனங்கள் இருக்கின்றன. ஒரு சில வசனங்களை மாத்திரம் நாம் பார்ப்போமே. உயிரோடு இருக்கிறவர்கள் தாங்கள் மரிப்பதை அறிவார்களே, மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். பிரசங்கி 9:5. இறந்தவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று இந்த வசனம் சொல்கிறது. மரித்தவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள் என்று சங்கீதம் 115:17 சொல்கிறது. ஆவி பிரியும் போது அந்த மனிதன் தன்னுடைய மண்ணுக்கு திரும்பி விடுகிறான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். இறந்து போன பிறகு அவனுக்கு எந்த யோசனையும் இருக்காது என்று சங்கீதம் 146:4 சொல்கிறது. நீ போகிற பாதாளத்தில், அதாவது இறந்த பிறகு அடக்கம் பண்ணுகிறார்கள் அல்லவா, அங்கே செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லையே என்று பிரசங்கி 9:10 சொல்கிறது. ஆபிரகாம் மரித்து தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்பட்டான். உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோடு நித்திரை பண்ணுவாய் என்கிற வார்த்தைகளையெல்லாம் நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். நீ மரித்து உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். இந்த வசனங்கள் என்ன சொல்கின்றன? இறந்து போனவர்கள் ஒரு இடத்தில் இருப்பது போல கருதப்படுகிறார்கள். நரகம் என்று ஒரு இடம் இல்லை. பரலோகத்திற்கு அவர்கள் கொண்டு செல்லப்படுவது இல்லை. இறந்தவர்கள் எல்லாரும் வேறொன்று நடப்பதற்கு காத்திருக்கிறார்கள். அந்த வேறொன்று நடப்பும் வரைக்கும் அவர்கள் தூங்குகிறார்கள். நித்திரை பண்ணும்போது நாம் ஒன்றும் அறியாதிருப்பது போல அவர்களும் ஒன்றும் அறியாத நிலை இருக்கிறார்கள் என்பதைத்தான் வேதாகமம் சொல்கிறது. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று வெளிப்படுத்தல் 22:12 வாசிக்கிறோம். இந்த வசனம் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் ஆகின்றன. இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இதுவா சீக்கிரம்? மரித்தோருடைய நிலை என்ன என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் இது சீக்கிரம்தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மரித்தவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நாம் வேதாகமத்தில் வாசித்தோம். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னோர்கள் தூங்குவது போல இப்போது இறக்கிறவர்களும் தூங்குகிறார்கள். அடுத்ததாக இயேசு வரும்போது அவர்கள் உயிரோடு எழும்புவார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு நினைவு வரும். எனவே யாரை நாம் எடுத்துக்கொண்டாலும் அவர்களை பொறுத்த மட்டிலே ஆண்டவருடைய வருகை அவர்கள் மரித்த நாளுக்கு, மரித்த நேரத்திற்கு அடுத்த வினாடி தான். எனவே சீக்கிரமாக வருகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் சீக்கிரமாக வருகிறேன் என்று சொன்னது சரிதான். எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஆண்டவருடைய வருகை உயிரோடு இருந்தால் மறுரூபமாகிற அந்த நாள், இறந்து போனால் மரித்த அந்த நாள். பாடப்புத்தகம் என்ன சொல்கிறது பாருங்கள். மரித்த எவராக இருந்தாலும் அவர் மரித்த பிறகு ஒன்று இயேசுவின் 2ஆம் வருகை அல்லது 1000 வருட அரசாட்சிக்கு பிறகு அவர் திரும்பி வருவது தான் தெரியும். 1000 வருட அரசாட்சிக்கு பிறகு அவர் திரும்பி வரும்போது உயிரோடு எழும்புகிறவர்கள் பாவிகள். யாராக இருந்தாலும் சரி, இந்த 2இல் ஒன்று தான் தெரியும். அதுவரையிலும் மரித்த நீதிமான்கள் அல்லது துன்மார்க்கராகிய அனைவரும் இளைப்பாறுகிறார்கள். அது அவர்களுக்கு இமைப்பொழுது நேரம்தான். இதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி விளங்கி கொண்டால் ஆண்டவர் வருகை சீக்கிரம் என்பதன் அர்த்தம் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். மனிதன் பாவம் செய்துவிட்டான் என்பதற்காக நித்திய காலமாக அவனை தீயில் போட்டு வாதித்து கொண்டிருக்கிறவர் அல்ல நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் நல்லவர். சொல்லுவோமா? தேவன் நல்லவர். எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் என்ன நேரிட்டாலும் தேவன் நல்லவர். நான் அதற்கு சாட்சி.
நாம் தூங்குகிறோம். மரணம் என்பது தூக்கம்தான். அந்த நித்திரைக்கு பிறகு உயிர்த்தெழுதல் உண்டு. நம்முடைய நம்பிக்கை அந்த உயிர்த்தெழுதலைத்தான் சார்ந்திருக்கிறது. லாசர் இறந்தபோது யோவான் 11:11 இயேசு சொன்ன வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்று சொல்கிறார். அவனுடைய மரணம் ஆண்டவரை பொறுத்த மாத்திரத்தில் நித்திரை தான், தூக்கம்தான். மரித்து 4 நாட்களுக்கு பிறகு இயேசு அங்கே வருகிறார். இயேசு வருகிறார் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு மார்த்தாள் அவரை பார்ப்பதற்கு பாதி தூரம் வந்து விடுகிறாள். இயேசுவை பார்த்தபோது அவள் சொல்கிறாள், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அதற்கு பிறகு மரியாளுக்கு செய்தி போகிறது. போதகர் வந்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு அவள் ஓடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்கிறாள். மற்ற யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்று சொன்னார்கள். தேவனால் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதன்தான் லாசரு. அதிகமாய் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதன்தான். மற்றவர்களுக்கு அது நன்றாக தெரியும். ஆனாலும் அவன் சாவதற்கு தேவன் அனுமதித்தார். எனவே சாவை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லாசருவின் அனுபவத்தில் மரித்தவன் 4வது நாளில் உயிரோடு எழுப்பப்பட்டான். நம்முடைய அனுபவத்தில் நாம் மரித்து அடுத்த வினாடி நாம் கண் விழிக்கும் போது இயேசுடைய வருகை தான் இருக்கும். ஒருவேளை நம்மை பிரிந்தவர்கள், நம்மால் நன்மை பெற்றவர்கள் நாம் மரிக்கும்போது வேதனைப்படலாம். மற்றபடி உயிர்த்தெழுதல் ஒன்று இருப்பதனால நாம் இந்த மரணத்தை குறித்து அதிகமாக பயப்பட தேவையில்லை. யோவான் 6:40 என்ன சொல்கிறது பாருங்கள். குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்று இயேசு சொல்கிறார். நாம் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்திருக்க வேண்டும். நாம் இயேசுவை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தோம் என்றால் நாம் நித்திய ஜீவனை அடைய முடியும். கடைசி நாளிலே அவர் நம்மை எழுப்புவார். எனவே நாம் உயிரோடு எழுப்பப்படுவோம் என்கிற இந்த செய்தி தான் நமக்கு ஆறுதலை தரக்கூடிய ஒன்று. மரணம் நமக்கு வேதனையான ஒன்று தான். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்தில் நாம் நேசிக்கிறவர்கள் மரிக்கும்போது நாம் வேதனைப்படுகிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை இறந்த மாத்திரத்திலே அவர்கள் பரலோகத்திற்கு சென்று விடுவார்கள் என்பதில் இல்லை. ரிக்வாரனுடைய மகன் மேத்யூவாரன் நினைத்தது போல இறந்தால் உடனடியாக பரலோகத்திற்கு சென்று விடுவோம் என்று வேதாகமம் சொல்லவில்லை. அவர்கள் மேல் நாம் விசுவாசமாக இருந்தால் நாம் நித்திய ஜீவனை அடைவோம். எப்போது? கடைசி நாளில் அவர் நம்மை எழுப்புவார். அவர் நம்மை எழுப்புவார் என்பதில்தான் நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை, அதாவது நித்திய மரணத்தை காண்பது இல்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். நித்திய மரணம் விசுவாசிக்கு இல்லை. இந்த மரணம் விசுவாசிக்கு இருக்கிறது. ஆனால் இந்த மரணம் ஒன்றுமில்லாமல் அழிந்து போவது இல்லை. இந்த மரணம் தூக்கத்திற்கு சமமாக இருக்கிறது. எனவே நித்திரை என்றுதான் தேவன் அழைக்கிறார். எனவே நித்திரைக்கு போகிற அந்த மனிதர்களை பொறுத்த மட்டில் அது வேதனையான ஒரு அனுபவம் இல்லை. அவர்களை இழக்க கொடுக்கிறவர்களுக்கு அது வேதனையாக இருந்தாலும், அவர்களால் நன்மை பெற்று வந்தவர்களுக்கு அது வேதனையான அனுபவமாக இருந்தாலும், இறக்கிறவர்களை பொறுத்த மட்டில் அது அவர்களுக்கு வேதனையான அனுபவம் இல்லை என்பதை நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இந்த மரணம் என்கிற சத்ருவை கடைசியிலே ஆண்டவர் அழித்து போடுவார் என்று 1 கொரிந்தியர் 15:26 சொல்கிறது. அதற்கு பிறகு மரணமே இல்லாத நிலைக்கு நாம் சென்று விடுவோம். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன், அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன என்று யோவான் சொல்கிறார். யோவான் கண்ட தரிசனத்தில் தேவனுக்கு முன்பாக மரித்தவர்கள் அனைவரும் நிற்கிறார்கள். புஸ்தகங்கள் திறக்கப்படுகின்றன. அந்த புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறபடியாக நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டதாக வேதாகமம் சொல்கிறது. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். எனவே நியாய தீர்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. அது இனிமேல் தான் இருக்கிறது என்று வேதாகமம் சொல்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நியாய தீர்ப்பு இனிமேல் தான் இருக்கிறது. மரித்தோர் உயிரோடு எழுப்பப்பட்டு அதற்கு பிறகுதான் நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும் என்பது உண்மை என்றால்,
இறந்த உடனே சிலர் பரலோகத்திற்கு செல்வதும் சிலர் நரகத்திற்கு செல்வதும் என்று சொல்வது எந்த விதத்தில் சரியானதாக இருக்க முடியும்? அது சரியில்லை என்பது நமக்கு தெளிவாக விளங்குகிறது. ஆனாலும் சிறு வயதிலிருந்தே நாம் கேட்டு கேட்டு பழகியிருக்கிற காரணத்தினால இறந்த உடனே பரலோகத்திற்கு செல்வதாக அல்லது நரகத்திற்கு செல்வதாக நாம் நினைத்து கொள்கிறோம். மரித்தவர்கள் அடக்கம் பண்ணப்படும் போது போதகர்கள் பண்ணுகிற பிரசங்கங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆரம்பிக்கும் போது அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் கவலைப்படாதிருங்கள், இந்த விசுவாசி தேவனோடு இருக்கிறார். என்னுடைய அப்பா இறந்த பிறகு என்னுடைய சித்தப்பா என்னுடைய அம்மாவுக்கு எழுதின ஒரு கடிதத்தில் அவர் தான் குறிப்பிட்டிருந்தார், அண்ணி நீங்கள் அழக்கூடாது, அண்ணன் பரலோகத்திலே இருக்கிறார், ஆண்டவரோடு இருக்கிறார், அந்த நம்பிக்கை உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருந்தார். கடிதத்தின் மூலமாகத்தான் என்ற இல்லை, பிரசங்கங்களிலும் இப்படிப்பட்ட ஆறுதல் தான் சொல்லப்படுகிறது. ஆம், இறந்தவர் பரலோகத்தில் தேவனோடு இருக்கிறார், நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று ஆறுதல் சொல்கிறார்கள். இப்படி பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறவர் முடிக்கும்போது சொல்வார், இறந்து போன இவரை ஆண்டவர் உயிரோடு எழுப்பப் போகிறார், மீண்டும் வருவார், அப்போது உயிரோடு எழுப்புவார் என்று சொல்வார்கள். ஏற்கனவே பரலோகத்துக்கு போன ஒரு மனிதனை மீண்டுமாக உயிரோடு எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? எனவே அந்த ஒரு பிரசங்கத்தில் தானே முரண்பட்ட 2 கருத்துக்களை அவர் சொல்லுவதை நீங்கள் கேட்க முடியும். அடுத்த முறை யாராவது இறந்து போய் அடக்கத்திற்கு செல்லும்போது அந்த போதகர் என்ன பிரசங்கம் பண்ணுகிறார் என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்போது அது உங்களுக்கு விளங்கும். ஆம், நியாயத்தீர்ப்பு இனிமேல் தான் இருக்கிறது என்று வேதாகமம் சொல்கிறது. இனிமேல் தான் நியாயத்தீர்ப்பு இருக்கிறது என்றால் இப்போதே பரலோகத்துக்கோ நரகத்திற்கோ செல்வது என்று சொல்வது எந்த விதத்திலே சரியானதாக இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம் நம்பிக்கை அனைத்திற்கும் 2ஆம் வருகையின் நிச்சயம்தான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அவர் வரும்போது தான் மரித்தவர்கள் உயிரோடு எழும்பப் போகிறார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. 1ஆம் வருகையினாலே நமக்கு பாவ மன்னிப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் பாவ மன்னிப்பை பெற்ற நாம் 2ஆம் வருகையில்தான் பரலோகத்திற்கு சென்று அவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம். 2ஆம் வருகை இல்லாமல் 1ஆம் வருகையினால் நமக்கு என்ன நன்மை இருக்கிறது? யோசித்து பாருங்கள். அவர் வருகையின் வாக்குறுதி இல்லையேல் நமக்கு நம்பிக்கை எதுவும் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். நாம் நிச்சயமாக உயிரோடு எழுப்பப்படுவோம் என்பதை இயேசுவானுடைய உயிர்த்தெழுதல் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. இயேசுவானவர் உயிர்த்தெழுந்தது உண்மைதானா என்கிற கேள்விக்கு சீஷர்களை பார்த்தாலே நமக்கு பதில் தெரியும். இயேசுவானவர் மரித்தபோது எல்லாரும் ஓடி ஒளிந்தார்கள், யாருமே இயேசுவோடு இல்லை. வந்த சீஷர்கள் கூட தூரத்தில் இருந்தார்கள், அருகிலே இல்லை. பெண்கள் தான் அருகில் வந்ததாக வேதாகமம் சொல்கிறது. இயேசு மரித்தபோது ஓடி ஒளிந்த சீடர்கள் பிற்காலத்திலே தைரியமாக பேச ஆரம்பித்தார்கள். உங்களை நாங்கள் கொன்று போடுவோம் என்று மிரட்டினாலும் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை நாங்கள் சொல்லுவோம் என்று தைரியமாக சொன்னார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம், இயேசுவை அவர்கள் பார்த்தது தான். உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர்கள் பார்த்தது தான். இயேசு உயிரோடு எழுந்தார் என்பதை அவர்கள் பார்த்து நம்பியதால் தான் தைரியமாக பேசினார்கள். சில சமயங்களில் சீஷர்கள் பொய் சொன்னார்கள் என்று சொல்கிற மக்கள் இருக்கிறார்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். நான் ஒரு பொய் சொல்கிறேன், நீ இந்த பொய்யை சொன்னால் உன்னை கொன்று போடுவேன் என்ற அரசாங்கம் என்னை மிரட்டினால் நான் என்ன செய்வேன்? மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் சொன்னது பொய் தானே என்று ஒத்துக்கொள்வேன். ஆனால் நான் பார்த்தது உண்மை என்றால் அந்த உண்மைக்காக என் உயிரையும் கொடுப்பதற்கு நான் ஆயத்தமாக இருப்பேன் அல்லவா? அதைத்தான் சீடர்கள் செய்தார்கள். இந்த சீடர்கள் தைரியமானவர்கள் இல்லை, பயங்கொள்ளிகள், பயந்து ஓடினவர்கள். பயந்து ஓடின இந்த சீடர்கள் இப்போது தைரியமாக இயேசு 2ஆம் முறை வருவார், நாம் எல்லாம் உயிரோடு எழும்புவோம், நாம் அவரோடு இருப்போம் என்று சொன்னார்கள் என்றால் அதற்கு காரணம் உயிரோடு எழுந்த இயேசுவை அவர்கள் பார்த்தார்கள் என்பது புரிகிறதல்லவா? ஆம், 2ஆம் வருகை நிச்சயம். 1ஆம் வருகையிலே வந்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் மீண்டுமாக 2ஆம் வருகையில் நம்மை உயிரோடு எழுப்பப் போகிறார். ஒன்று, உயிரோடு இருந்தால் அவரை பார்க்கத்தக்கதாக நாம் மறுரூபமாவோம், அல்லது இறந்து போய்விட்டோம் என்றால் அவர் வரும்போது உயிரோடு எழுப்பப்படுவோம். இந்த நம்பிக்கை நம்மை உறுதிப்படுத்த வேண்டும். நல்லவர்கள் பரலோகத்துக்கு போகிறார்கள், கெட்டவர்கள் நரகத்துக்கு போகிறார்கள். கெட்டுப்போன நல்லவர்கள் உத்தரிக்கும் ஸ்தலத்துக்கு போகிறார்கள் என்று சொல்லுகிற கருத்து தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அகாலம் மரணம் அடைந்தவர்களின் ஆத்துமாக்கள் சாந்தி அடையாமல் பேய்களாக அலைகின்றன என்பதும் தவறான கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
முக்தி அடையாதவர்கள் வேறு பிறவிகளை எடுக்கிறார்கள் என்று சொல்வதாக இருந்தாலும் சரி, மரணத்திற்கு பிறகு எதுவுமே இல்லை என்று சொல்வதாக இருந்தாலும் சரி, எல்லாம் உண்மையில்லை என்பதுதான் உண்மை. அதை நாம் தெளிவாக அறிந்திருந்தோம் என்றால் மரணத்தை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. ஒருவனுடைய மீறுதலினாலே மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே என்று ரோமர் 5:17 நாம் வாசிக்கிறோம். ஆதாமுடைய மீறுதலினாலே மரணம் நம்மை ஆண்டு கொண்டது. நாம் சாவதற்கு காரணம் ஆதாமுடைய மீறுதல். அதே போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். அந்த ஒருவர் இயேசு கிறிஸ்து. அதனால்தான் வேதாகமம் அவர் 2ஆம் ஆதாம் என்று அழைக்கிறது. நம்முடைய நம்பிக்கை நம்முடைய மரணத்தில் இல்லை, நம்முடைய நம்பிக்கை இயேசுவின் 2ஆம் வருகையில் இருக்கிறது. இயேசு 1ஆம் வருகையில் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மரித்ததினாலே, நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை அனுபவித்து விட்டதினால அவருடைய 2ஆம் வருகையில் அவரோடு கூட நாம் உயிரோடு இருந்து ஆழப்போகிறோம். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அவர் மேல் இருக்கிற விசுவாசத்தில் கொஞ்சமும் தளராமல் அவரை நம்புகிறவர்களாக நாம் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக்கொள்வேன் என்று இயேசு சொன்னார். நிச்சயமாக அவர் வருவார் என்று நம்பலாம். அவர் வருவார் என்பதற்கான ஆதாரம் 1ஆம் நூற்றாண்டில் மிகவும் பயப்படுபவர்களாக இருந்த சீடர்கள் தங்கள் பயம் நீங்கி இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கம் பண்ணியது தான் முக்கியமான ஆதாரம். அதை நாம் பார்க்கும்போதெல்லாம் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவர் வருவார், அவர் சொன்னபடி வருவார். அதுவரைக்கும் உயிரோடு இருந்தோம் என்றால் அவர் தருகிற இளைப்பாறுதலிலே நம்பிக்கையுடையவர்களாக நாம் சந்தோஷமாக இருக்கலாம். ஒருவேளை மறிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதென்றால் நித்திரை எனும் இளைப்பாறுதலை பெற்றவர்களாக நாம் இருக்கலாம். அவர் வரும்போது நம்மை உயிரோடு எழுப்புவார். அந்த நம்பிக்கை நமக்கு ஒரு சந்தோஷத்தை தர வேண்டும். பெஞ்சமின் பிராங்க்லின் என்பவர் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருந்தவர். ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 1706ஆம் ஆண்டில் பிறந்த அவர் 1790ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி இறந்தார். கிட்டத்தட்ட 84 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் சுதந்திர பிரகடனத்தை அவர் எழுத உதவினார், அதில் கையெழுத்து போட்டார் என்று வரலாறு சொல்கிறது. அவர் ஒரு விஞ்ஞானி, கண்டுபிடிப்பாளர். ஆம், மின்சாரத்தை பற்றிய சில காரியங்களை அவர் கண்டுபிடித்திருக்கிறார். அரசு தூதர். அவர் அதிகம் படித்தவர் இல்லை, ஆனால் தன்னுடைய ஞானத்தை வளர்த்து கொண்டவர். அவர் அச்சக உரிமையாளர், புத்தக வெளியீட்டாளர், புத்தக ஆசிரியர் என்றெல்லாம் அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இவருடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் தீவிரமான ஒரு விசுவாசியாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் தேவனை பற்றிய எண்ணம் அவருடைய உள்ளத்தில் இருந்திருக்கிறது என்பது அவர் தனக்காக தானே எழுதிய கல்லறை வாசகத்திலே வெளிப்படுகிறது. தன் இறந்து போன பிறகு தன்னை அடக்கம் பண்ணும்போது தன்னுடைய கல்லறையில் என்ன வாசகம் எழுதப்பட வேண்டும் என்பதை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வாசகத்தை தான் அவருடைய கல்லறை கல்லிலே எழுதியிருக்கிறார்கள். அதை வாசிக்கிறேன் பாருங்கள். அச்சக உரிமையாளர் பெஞ்சமின் பிராங்க்லினுடைய உடல் பக்கங்கள் கிழிந்து எழுத்துக்கள் சிதைந்து பளபளப்பு அழிந்து போன பழைய புத்தகத்தின் அட்டை போல புழுக்களுக்கு உணவாக இங்கே கிடைக்கிறது. அவர் ஒரு அச்சக உரிமையாளர் அல்லவா, பதிப்பாளர், புத்தக வெளியீட்டாளர் அல்லவா. எனவே அவருடைய மொழி அந்த புத்தகத்தை பற்றி எழுதுகிறதாக இருக்கிறது. பக்கங்கள் கிழிந்து எழுத்துக்கள் சிதைந்து பளபளப்பு அழிந்து போன பழைய புத்தகத்தின் அட்டை போல என்று சொல்கிறார். அப்படிப்பட்டதை குப்பையில் போட்டு விடுவார்கள், புழுக்களுக்கு தான் உணவாக இருக்கும். அதுபோல் என்னுடைய உடலும் புழுக்களுக்கு உணவாக இருக்கிறது. ஆனாலும் இந்த புத்தகம் ஒழிந்து போகாது. பக்கங்கள் கிழிந்து விட்டது, எழுத்துக்கெல்லாம் சிதைந்து விட்டது, பளபளப்பெல்லாம் போய்விட்டது, புழுக்களுக்கு உணவாக இந்த புத்தகம் கிடக்கிறது. ஆனாலும் இந்த புத்தகம் ஒழிந்து போகாது. புத்தகத்தின் ஆசிரியர் யார்? அந்த புத்தகத்தின் ஆசிரியர் தன்னை புத்தகம் என்று சொல்கிறார். அப்படியானால் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? அவரை உண்டாக்கின ஆண்டவர். புத்தகத்தின் ஆசிரியர், அதாவது ஆண்டவர், இதை திருத்தி புதுப்பித்து மிக அழகிய புதிய பதிப்பாக மீண்டும் வெளியிடுவார்
இதை நான் நம்புகிறேன் என்று எழுதி வைத்திருக்கிறார். தன்னை படைத்த ஆண்டவர் மீண்டுமாக தன்னை புதுப்பிப்பார், மிக அழகிய புதிய பதிப்பாக மீண்டும் அதை வெளியிடுவார் என்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்திருக்கிறது. நமக்கு இந்த தேவன் மேலே எப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் அழிந்து போகக்கூடியவர்கள் தான், நாம் நிலையானவர்கள் இல்லை. ஆனால் நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக தன்மேல் தண்டனை ஏற்றுக்கொண்ட இந்த ஆண்டவர் நம்மை புதுப்பித்து மிக அழகிய புதிய பதிப்பாக மீண்டும் வெளியிடுவார். ஜெபம் பண்ணுவோம். இரக்கங்களில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, நாங்கள் அழிந்து போனாலும், எங்கள் உடல் சிதைந்து போனாலும் மீண்டுமாக உயிரோடு எழுப்பப்படுவோம். அப்போது நாங்கள் வித்தியாசமானவர்களாக இருப்போம் என்பதை வேதாகமம் சொல்கிறது. அப்படிப்பட்ட கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு தேவரீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் எங்கள் அருமைநாதர் இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் பரமபிதாவே. ஆமேன்.